நீ தெரியும். ஏனுங்க மாமோய், எங்க இருக்கீங்க? ஏன் இப்படி கத்துறவ? இங்கே தானே இருக்கேன். வீட்டில் சக்கரை இல்லைங்க, போய் வாங்கிட்டு வாங்க. இவளுக்கு ஒரு வேலை இல்லை, ஆகுன வேலை. சரி, எவ்வளோ வேணும்? ரொம்ப வேணாங்க, ஒரு 1/2 கிலோ போதும். சக்கரை வாங்கி கொடுத்து 1 வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ளே சீனி வைக்கிறான். என்ன பண்ணுறாலும் சரி, போய் பையன் காசையும் போய் எடுத்துட்டு அவளு. அப்பா என்னப்பா போடின? உங்க அம்மா கடைக்கு போக சொன்னா, அதான் கிளம்புறேன். அப்பா நானும் வரேன்ப்பா. என்னையும் கூட்டிட்டு போனப்பா, ப்ளீஸ்ப்பா. உடனே பைய தானே எடுத்துட்டு சொன்னேன், இவ்வளோ பைய எடுத்துட்டு சொன்னேன். வேமாவா? ஏன் பறக்குறீங்க? இந்தாங்க. எனக்கு என்ன பறக்க ரெக்கையா இருக்கு, பறக்கிறேங்கிற குடு. பாப்பா, உங்கள் அம்மா சக்கரை வாங்க மட்டும் தான் காசு கொடுத்தா. இங்கே வந்து அது பண்ணி இது பண்ணி கேட்டாதம்மா, என்னால் வாங்கி தர முடியாது. சரிப்பா. வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? என்ன வேணும்? நல்லா இருக்கண்ணே. 1/2 கிலோ சக்கரை மட்டும் தாங்கண்ணே. இது என்னது, என்னமோ எழுதி போட்டிருக்கிய? அதுவாண்ணே, 1 கிலோ ரவை பாக்கெட் வாங்கினா இன்னொரு கிலோ ரவை ஃப்ரீண்ணே. வாங்கிட்டு போய் வீட்டில் பிள்ளை குட்டிக்கு வச்சு கொடுங்க. சரிண்ணே, சக்கரை சேர்த்து அதையும் கொடுத்துருங்கண்ணே. வீட்டில் ரவா ஆர்டர் பண்ண சொல்லிடுறேன். சரிங்கண்ணே. சர்க்கரை ரவையை வாங்கிட்டேன், ஏலக்காய் முந்திரி சேர்த்து கொடுத்துருங்கண்ணே. சரிண்ணே. சரி, இந்த எல்லாம் இருக்குண்ணே, எடுத்துகிட்டு போங்கண்ணே. மொத்தமாக எவ்வளோண்ணே ஆச்சு? 95 ரூபா ஆச்சுண்ணே. மீதி 5 ரூபாய்க்கு சில்லற இல்லை, சாக்லேட் வாங்கிட்டு போங்க. ஆமாப்பா, சாக்லேட் தாப்பா வேணும். வரும்போது தான் சொன்னேன் எதுவும் கேட்கக்கூடாதுன்னு. சரி, எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்தாங்க. லட்சுமி, என்னங்க சக்கரை வாங்க இவ்வளோ நேரமா? சக்கரை வாங்க போகும்போது ஆஃபர் போட்டுதாங்க. 1 பாக்கெட் ரவா வாங்கினா இன்னொரு பாக்கெட் ஃப்ரீயா. நான் வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு ரவா லட்டு பண்ணி தெரியா? ஏங்க, ரவா லட்டு பண்ணுறதுக்கு தேவையான பொருள்லாம் வேணும்லங்க. நீ இப்படிலாம் சொல்லுவேன்னு தெரியும், தெரிஞ்சதான் எல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். பண்ணித்தா. எப்படியோ தப்பிக்கலான்னு பார்த்தேன், நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? சரி கொடுங்க, பண்ணித்தாரேன்.
கயல் கயல், என்னென்னம்மா? உனக்கு பிடிச்ச ஸ்வீட் பண்ணி வச்சிருக்கேம்மா, வேமா வாமா. இந்தோ வரேம்மா. என்னென்னம்மா என்னென்னம்மா பண்ணி வச்சிருக்கீங்க? உனக்கு பிடிச்ச ரவா லட்டு பண்ணி வச்சிருக்கேன் கயல். எம்மா பிடிக்குமா? தேங்க்ஸ்மா. உம்மா.